அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரேஷன் கடை ரிசல்ட் முடிவுகளை குறித்து தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். ஸோ பார்த்திங்கன்னா இந்த ரேஷன் கடை ரிசல்ட் முடிவுகள் பார்த்திங்கன்னா சற்று முன் வந்த அறிவிப்பு பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். ஸோ பார்த்திங்கன்னா இந்த ரேஷன் கடை ரிசல்ட் முடிவுகளை குறித்து பார்த்திங்கன்னா இந்த ரிசல்ட்டை என்றைக்கு வெளியாகும், ஸோ பார்த்திங்கன்னா இந்த ரிசல்ட்டை வரத்துக்கு இன்னும் ஏன் காலதாமதம் ஆகுது, யாருக்கெல்லாம் இதில் முன்னுரிமை அளிக்க போகிறாங்க, ஸோ எப்போ தான் இந்த ரிசல்ட் வரும் என்பதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்மோல் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பார்த்திங்கன்னா இந்த ரேஷன் கடை ரிசல்ட் முடிவுகள் பார்த்திங்கன்னா என்றைக்கு வெளியாகும் அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த ஜூன் மந்த் இறுதிக்குள்ளே பார்த்திங்கன்னா இந்த ரிசல்ட் வெளியாகும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ சில மாவட்டத்துக்கு பார்த்திங்கன்னா இன்னிலிருந்தே பார்த்திங்கன்னா மாவட்ட வாரியாக ரிசல்ட் வெளியாகும் அப்படின்னு அதிகாரப்பூர்வமாக தெரிவிச்சிருக்காங்க. பார்த்திங்கன்னா இந்த ரிசல்ட் இன்னும் வரத்துக்கு ஏன் காலதாமதம் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆல்ரெடி விற்பனையாளர் மற்றும் கட்டுநர் பதிவில் ஒர்க் பண்ணியிருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு பார்த்திங்கன்னா எங்களுக்கு பதிவு உரிமம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா அவங்க ஹைகோர்ட்டில் கேஸ் ஃபைல் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா ஹைகோர்ட் அவங்களுக்கு எல்லாருக்குமே நீங்கள் பதிவு உரிமம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ புதுசாக வந்திருக்க ரிசல்ட்டை நீங்கள் செலக்ட் பண்ணியிருக்க ரிசல்ட்டை வெளியிடுங்க அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அதனால தான் பார்த்திங்கன்னா அந்த ரிசல்ட் வரத்துக்கு இன்னும் காலதாமதம் ஆகுது அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதில் பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே பதிவு உரிமம் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த ப்ராசஸ் முடிஞ்ச உடனே பார்த்திங்கன்னா அவங்க வெளியிடுவோம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த ஜூன் மந்த் இறுதிக்குள்ளேயே நாங்கள் வெளியிடுவோம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ பார்த்திங்கன்னா அந்த மே மாதம் வெளியிட வேண்டிய ரிசல்ட் முடியும். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா இந்த மந்த் இறுதியிலே நாங்கள் வெளியிடுவோம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ ரிசல்ட்டை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா எப்படி வெளியிடுவாங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா அவங்களுடைய அஃபீஷியலான வெப்சைட்டில் ரிசல்ட் அதிகாரப்பூர்வமாக நாங்கள் வெளியிடுவோம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. சரி, ஓகே, இன்றைக்கான அப்டேட் இதுதான். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்யூ.